ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மேடம் பட்டர்ஃப்ளை லில்லி எவ்வளோ பூத்துருக்காங்க பாருங்கள். ரெயின் லில்லி எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். கனகாம்பர கலர், டார்க்கு க்ரீனு. இது அடியிலே நிறையா வராங்க. அடுத்து அதிலே வந்து பாருங்கள், நம்ம வெள்ளரி பிஞ்சு பாருங்கள். நம்ம உரம் கொடுத்ததுக்கப்புறம் 2 பிஞ்சுகள் விட்டுருக்காங்க. ஏன்னா மழையும் நிறையா பெஞ்சுதான், அதனால் வந்து பிஞ்சுகள் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க இப்போ தான். இங்கேயும் பாருங்கள், நம்ம ரெயின் லில்லி வந்து பிங்க் கலர். இவங்க ஃபுல்லாகவே அதில் ஒயிட்டு பிங்க்கு. இவங்க வந்து செண்பகப்பூ. இது பாருங்கள், நம்மளோட பச்சை செடிங்க. திருப்பி பூ விட்டு நிறைய காய்கள் திருப்பி காய்க்கிறாங்க. இவ்வளோ சூப்பராக இருக்காங்க பாருங்களேங்க, அழகாக இருக்காங்கல்ல. ஹாப்பி கார்டனிங்.